Hello guys, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சிவனேஷன் டிஸ்டெக் அண்ட் நான் சிவனேஷன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான வீடியோ கொண்டு வந்திருக்கிறேன். என்னோட கம்ப்யூட்டர் இதுதான். என்னோட ஆக்சுவலி கம்ப்யூட்டர் இது ஆல்ரெடி எல்லாமே அன்சீல் பண்ணியாச்சு, யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். 6 மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஒரு சீப் பட்ஜெட்டில் எப்படி ஒரு கேமிங் கம்ப்யூட்டர் ரெடி பண்ணணுங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் நான் வாங்கின ப்ராடக்ட்ஸ். ஸோ இதில் தான் வந்து கேமிங் கம்ப்யூட்டர் நம்ம பில்ட் பண்ண போகிறோம். இந்த கேமிங் கம்ப்யூட்டர் பில்ட் பண்ணதில் அரௌண்ட் 35,000 பிசிக்கு இந்த சிபியூக்கு மட்டுமே ஆகும், எல்லாத்தையும் சேர்த்து. அண்ட் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப் ஃபுல் மானிட்டர் எல்லாத்தையும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 50,000 வரைக்கும் செலவாகும். அண்ட் லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். எப்படி கம்ப்யூட்டர் பில்ட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க என் கூட வந்து பாருங்கள். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை டேபிள். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிராஃபிக்ஸ் கார்டு பற்றி சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற கிராஃபிக்ஸ் கார்டு வந்து நார்மலான கிராஃபிக்ஸ் கார்டு தான். ஜஸ்ட் ஒரு காமனாக யூஸ் பண்ணுற கிராஃபிக்ஸ் கார்டுனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். AMDலேயும் இருக்குது, NVIDIAலேயும் இருக்குது. ஸோ என்கிட்ட இருக்கிறது NVIDIA. எப்போவுமே NVIDIA போட்டு தான் நல்லது, ஏன்னா அதான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஸோ GeForceல இது வந்து GT 710. இது வந்து 4,000 rupees 925 இப்போ வித்துட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன். பட் நான் வாங்கும்போது வெறும் 3,000 rupees தான். இந்த கிராஃபிக்ஸ் கார்டை பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் யூசேஜ்க்கு தான் யூஸ் பண்ணோம். எப்படின்னாக்கா இது வந்து ஒரு எடிட்டிங்கோ இல்லை ஃபோட்டோஷாப் பண்ணுறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு இது இந்த ரெண்டரிங் பவரில் இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ அதனால் இது அதில் மட்டும் தான் யூஸ் ஆகும். மற்றபடி நீங்கள் கேம்ஸ், ஹை அண்ட் கேம்ஸ் எல்லாம் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் இந்த கிராஃபிக்ஸ் கார்டை வச்சு விளையாட முடியாது. ஸோ அந்த கிராஃபிக்ஸ் கார்டுக்கு நீங்கள் வந்து ஒரு புது கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணும். அந்த கிராஃபிக்ஸ் கார்டில் வந்து நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணும், அது நல்ல குவாலிட்டியான கிராஃபிக்ஸ் கார்டு வாங்கணும். இது வந்து ஜென்ரலாக ஸ்டார்டிங் பிகினர் கேமர்ஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. இப்படி தான் இருக்கும் கிராஃபிக்ஸ் கார்டு பார்க்க. ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு தான் வந்து NVIDIA Zotac-ஓடது. ஸோ இது வந்து 2GB கிராஃபிக்ஸ் கார்டு. வேணா வாங்கிக்கலாம், இட்ஸ் யுவர் விஷ். அண்ட் இதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னா கிராஃபிக்ஸ் கார்டு கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு DVD கிடைக்கும், டிரைவர் CD DVD கிடைக்கும். வேறு எதுவும் இதில் பெருசாக கிடைக்காது. ஓகே, அடுத்ததான் நான் உங்களுக்கு காமிக்க போகிற கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இதுதான் GTX 1050. இது ஒன்லி ஃபார் கேமிங்காக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 4GB DDR5ஓடது. இதில் வந்து வாரண்ட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமா வந்து இது வந்து 4GB வேரியண்ட். இது வந்து டோட்டலி ஃபார் கேமிங். அண்ட் நீங்கள் வீடியோ எடிட்டிங் பண்ணணும்னு நினச்சிங்கனாலோ இல்லை வந்து ஃபோட்டோஷாப் பண்ணணும்னு நினச்சிங்கனாலோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு கண்டிப்பாக ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கிராஃபிக்ஸ் கார்டோட ரேட்டு வந்து அரௌண்ட் 18,000க்கு உங்களுக்கு கிடைக்கும். 18,360 rupees கிடைக்கும். நீங்கள் ஸ்டோர்ஸ்லலாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும், 15,000 அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதில் வந்து டியூவல் ஃபேன்ஸோட கிடைக்கும். நம்ம இந்த கிராஃபிக்ஸ் கார்டு தான் வந்து இப்போ நான் பில்ட் பண்ண போகிற கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி பொறுத்து வந்து ஏசஸ் மதர்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி மதர்போர்டுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மதர்போர்டு வந்து உங்களுக்கு 4,000 rupees கிடைக்கும். இந்த மதர்போர்டு வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டியான மதர்போர்டு. அப்புறம் உங்களுக்கு நல்ல கிராஃபிக்கல் இன்டர்ஃபேஸ்லாம் கிடைக்கும், மவுஸ்லாம் ஒர்க் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதோட இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இது Windows 10 சப்போர்ட் பண்ணும். அப்புறம் முக்கியமாக இது வந்து 4th generation ப்ராசஸரை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். 5th generation or 6th generation ப்ராசஸரை ஒர்க் பண்ணாது. ஸோ நம்ம யூஸ் பண்ண பொறுத்து வந்து Intel Core i5 ப்ராசஸர். ஸோ இந்த Intel Core i5 ப்ராசஸர் வந்து பார்க்க போனீங்கன்னா ஒரு நிமிஷம். Intel Core i5 ப்ராசஸர். ஸோ இந்த ப்ராசஸர் நம்ம யூஸ் பண்ணுற ப்ராசஸர் இதுதான். ஸோ இது வந்து Intel Core i5 4460. ஓகே, 3.2 GHz ரன் ஆகுது. ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிற ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் அரௌண்ட் 13,000 இல்லை 15,000குள்ளே கிடச்சிரும். வாங்கிட்டு இந்த கேபினெட் வந்து ஜெப்ரானிக்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஜெப்ரானிக்ஸில் வந்து ஃப்ரண்ட் USB, ஃப்ரண்ட் ஆடியோ அண்ட் சைட் பர்ஃபார்மரேட்டர் சைட் பேனல் இருக்குது. அது என்னென்னு எனக்கு தெரியாது. ஸோ இதுதான் நான் வாங்கியிருக்கேன். இது அரௌண்ட் உங்களுக்கு 1000 rupeesக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். ஓகே, 1000 rupeesக்குள்ளே வந்துடும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து ஒரு நல்ல கேபின் வாங்குறது எப்போவுமே நல்லது. ஆனால் இந்த கேபின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் தராது. ஒரு நல்ல கேபின் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் கெயின் ஆகும். ஒரு 1000 rupees எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல கேபினெட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் நல்லா இருக்கிறதுனால ப்ராசஸர் லைஃப் நல்லா வரும். நான் வாங்கினது இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து ஜெப்ரானிக்ஸில். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ இனிஷியலாக உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும் பாக்ஸு. ஸோ நம்ம இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறது வந்து பேனல் வந்து இங்கே இந்த சைடு ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ண போகிற சைடு வந்து இந்த சைடு. ஸோ இது வந்து கிளியராக ஓப்பனாக இருக்குது. ஸோ இதில் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அசம்பிளிங்க. ஃபஸ்ட்டு சைட் பேனலாக ஓப்பன் பண்ணோம். அந்த சைட் பேனல் எப்பவுமே உங்களுக்கு க்ளோஸ்டாக இருக்கும் வெண்ட்டு. பட் இந்த வெண்டெல்லாம் நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணதுனால எனக்கு இந்த வெண்டெல்லாம் ஓப்பனாக இருக்குது. இந்த வெண்டெல்லாம் பாருங்கள் ஒரு நிமிஷம். ஸோ இப்படி தான் இருக்கும் வெண்ட். இங்கே இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. கையாலே ஓப்பன் பண்ணிடலாம். இந்த டெஸ்டரோ ஏதோ நம்ம யூஸ் பண்ணணும்னா ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கு பாடி. இப்படி தான் உங்களுக்கு பாடி கிடைக்கும். ஃபுல் சாஸே இப்படி தான் இருக்கும். SMBS வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஜெப்ரானிக்ஸோடது தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து 440 வால்ட் ஓடுது. பார்த்தீங்கன்னா 450 வால்ட் ஓடுது. நினச்சிங்கன்னா நல்ல SMBS வாங்கலாம். இதான் உங்களோட பவர் சப்ளை கொடுக்கும், மெயின் பவர் சப்ளை. ஸோ இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியானதாக வாங்கணும். நான் வாங்கினது ஒன்றும் அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை, பிகாஸ் இது வந்து நம்ம பட்ஜெட்டில் சேர்த்து. ஸோ இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஆல்ரெடி இதிலே கொடுத்துருப்பாங்க சில டூல்ஸ் எல்லாம், சாரி ஸ்க்ரூஸ் எல்லாம். ஸோ மதர் போர்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் யூசர் மேனுவல் உங்களுக்கு. இதுதான் மதர் போர்டு. இப்படி தான் இருக்கும் மதர் போர்டு. இங்கே தான் வந்து ரேம் போடுவாங்க, இங்கே வந்து ப்ராசஸர் போடுவாங்க. வாங்க ஃபஸ்ட்டு ப்ராசஸர் போடலாம். எப்போவுமே வந்து இங்கே ஒரு டிப் தேடி தான் உங்களுக்கு. ஸோ இந்த டிப்பை வந்து கரெக்டாக இதில் கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக இங்கே வரணும். உங்கள் ப்ராசஸர் கூடயே ஒரு ஃபேன் கிடைக்கும். இதுதான் அந்த ஃபேன். இதுக்கு பின்னாடி இருக்கிறது காப்பர். இந்த காப்பர் தான் ஹீட் சிங்க் பண்ணும். ஸோ இந்த காப்பரை நம்ம வச்சிடலாம். ரொட்டேட் பண்ணணும், ப்ரெஸ் பண்ணணும், ரொட்டேட் பண்ணணும், ப்ரெஸ் பண்ணணும், ரொட்டேட் பண்ணணும், ப்ரெஸ் பண்ணணும். CPU ஃபேன் இருக்கு பாருங்க, அங்கே கனெக்ஷன் கொடுக்கணும். CPUக்கு ஃபேன் கொடுத்தாச்சு. ரொட்டேஷன் எதுனா ப்ராப்ளம் இருக்கா பாருங்க. ஓகே, இந்த ஒயர்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். ரேம் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது DDR3 4GB டிரான்ஸ்பரண்ட் வருது. இது வந்து DDR3 8GB டிரான்ஸ்பரண்ட் வருது. டிரான்ஸ்பரண்ட் ஆல் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அண்ட் இங்கே நீங்கள் ஒரு இது பார்க்கலாம் சின்னதாக, அது வந்து கரெக்டாக அந்த ஹோலில் மீட் ஆகுதான்னு பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி டிக்கு டிக்குன்னு சவுண்டு வரும், அப்புறம் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு இருக்கும். அடுத்தது நம்ம இப்போ இதை சேஸில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். கேட் ஓடுது. அப்புறம் இது வந்து சாம்சங் ஓடுது. இது 500 GB. ஸோ ரெண்டும் சேர்த்து 1 TB ஆகிடுது. இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இது வந்து இதுக்கு இல்லை, மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்தது வந்து இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து 16 பின் போடணும். இதுதான் வந்து பவரு. இது வந்து இங்கே போடணும் ரேம்க்கு பின்னாடி. இது வந்து பவரு, அதனால் பவரில் போட்டுட்டோம்.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் டெக்கில் வீடியோ பண்ணேன்னா லைக் பண்ணுங்கள், டெக்கில் வீடியோ பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் சிவனேஷன் ரிச் டேக். எப்படி தான் கேமிங் பிசியை ரெடி பண்ணி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் சிவனேஷன் ரிச் டேக்.